ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்படி ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸ்க்கு ரிங்டோன் செட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ரிங்டோன் முதல்ல டவுன்லோட் பண்ணிக்கணும். அதுக்கு கூகுளில் போய் உங்களுக்கு பிடிச்ச சாங் நேம் போட்டு ரிங்டோன் டவுன்லோடுன்னு போடுங்க. நான் இன்றைக்கி ஃபேடட் ரிங்டோன் டவுன்லோட் அப்படின்னு தான் போட போகிறேன். நான் இன்றைக்கி மாப்கப்போட வெப்சைட்டில் தான் நான் போய் டவுன்லோட் பண்ண போகிறேன். ஸோ டவுன்லோடுன்னு போட்டக்கப்புறம் மாப்கப்புன்னு போட்டுக்கோங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் ஈஸியாக ரிங்டோன் டவுன்லோட் பண்ணலாம். முன்னாடியே ஒரு லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சாங்லேயே நிறையா ரிங்டோன்ஸை டவுன்லோட் பண்ணிக்கலாம். 29 செகண்ட், 23 செகண்ட் அந்த மாதிரி இருக்குது. நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டவுன்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு டவுன்லோட் MP3 ஃபார் ஆண்ட்ராய்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சாங் டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போது செட்டிங்ஸ்குள்ளே போய்க்கோங்க. அதில் சவுண்ட்ஸ் அண்ட் வைப்ரேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுலேயே ரிங்டோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுவும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே இன்கமிங் கால்ஸ்க்குன்னு ஒரு ரிங்டோன் இருக்கும், அது கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே ஆடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுவும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுருந்த சாங்ஸ் எல்லாம் இருக்கும். நான் இப்போ சர்ச் பாரை கிளிக் பண்ணி ஃபேடட்னு நான் சர்ச் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு டன்னு கொடுத்துருங்க. நம்ம ரிங்டோன் செட் ஆயாச்சு. தேங்க்யூ, பாய்.